given the function f is mapping from, f is a function from x to x square minus 5x plus 6 nu kuduthirukanga okay evaluate the four value find pannom so this is nothing but adavadhu f of x equal to this okay so idu vandu domain idu codomain so idu vandu we can write idu eppadi eduthalamna idu nana vachu indha mai kudukuradha idu domain idu codomain idu eppadi eduthalamna so you write first of all this f of small x f of small x equal to this one x square minus 5x plus 6 okay so indha mai idu edikalam okay idha matum listen panikonga okay so now what you do so what's the question f of minus 1 so in the function base panni namak naal value find pannanum okay first f of minus 1 adha x irukkrathula namak minus 1 nu apply pannanum okay you know how to substitute panni kandupidikkanga so in the function base panni dhaan the four sum okay f of minus 1 so f of minus 1 equal to so x irukkrathula dhaan the minus 1 ponnu appa inga minus 1 inga square kulla bracket potukonga minus 1 whole square bracket use pannunga அடுத்து 5x இருக்கிற இடத்துல minus 1 bracket யூஸ் பண்ணுங்க சோ இந்த x value இதுதான் x இந்த minus 1 னா எல்லா இடத்துலயும் bracket போட்டு போடுங்க சோ minus bracket minus 1 bracket minus 1 இங்க ஸ்கொயர் அப்படியே போட்டுங்க ஓகே நவ minus 1 னா ஸ்கொயர் பண்ணனும் சோ minus 1 into minus 1 சோ அந்த minus plus ல கேர்ஃபுல்லா இருங்க சோ அந்த பேசிக் ஸ்ட்ராங்கா இருக்கணும் தட் மீன்ஸ் minus into minus என்னது plus அப்ப minus 1 into minus 1 னா plus 1 சோ plus 1 அடுத்து இந்த minus minus plus அடுத்து 5 into 1 5 ஓகே சோ இது கேர்ஃபுல்லா மல்டிப்ளை பண்ணுங்க சோ minus 1 ஸ்கொயர்னா minus 1 into minus 1 plus 1 ஃபர்ஸ்ட் நம்பரை மல்டிப்ளை பண்றதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற சைனையும் இங்க இருக்கிற சைனையும் மல்டிப்ளை பண்ணுங்க சோ சேம் சைன்னா பிளஸ் வரும் டிஃபரண்ட்னா மைனஸ் அதான் வச்சுக்கோங்க சோ இங்க மைனஸ் மைனஸ் சேம் அப்ப மைனஸ் இன் மைனஸ்னா பிளஸ் 5 into 1 5 அடுத்து இந்த பிளஸ் 6 அப்படியே இருக்கு ஓகே சோ நவ ஆட் திஸ் இத அப்படியே ஆட் பண்ணுங்க சோ 1 plus 5 6 6 plus 6 12 ஓகே so addition will tell you so this is the f of minus 1 value so now go to next one so same this is the main so in the function base panni da idha base panni da nama naalu find pannu so f of x equal to they given x square minus 5x plus 6 and the x ku padala nama enna 2a minus 1 apply pannu okay now next one so f of inga na irukku 2a la irukku 2a appo nama x irukkrathula enna pannu 2a nu ponnu appo inga 2a whole square bracket போட்டு போட சொல்லிருக்கேன் அந்த ஸ்கொயர் மைனஸ் 5 இருக்கு 5 அந்த x க்கு பதிலா 2a bracketல போடுங்க அடுத்து பிளஸ் என்ன இருக்கு 6 ஓகே சோ x இருக்கறதுலலாம் 2a அப்ப இங்க 2a போடணும் 2a ஹோல் ஸ்கொயர் 5 into 2a சோ bracketனா இன்ட் நான் வச்சுக்க மல்டிப்ளை பெருக்கல் ஓகே சோ அந்த bracket யூஸ் பண்ணுங்க அத மெயின் ஓகே நவ சோ இப்போ 2a ஹோல் ஸ்கொயர்னா 2a ஸ்கொயர் பண்ணனும் a a ஸ்கொயர் பண்ணனும் சோ 2 ஸ்கொயர் பண்ணா 2 into 2 என்னது 4 ஓகே அடுத்து a ஸ்கொயர் பண்ணா 8 என்னது a ஸ்கொயர் தான் ஓகே அந்த நிரப்பு என்ன பண்ணுவாங்கன்னா 2 ஸ்கொயர் பண்ணா 4 அந்த a அப்படியே போட்டுருவாங்க a ஸ்கொயர மறந்துடுவாங்க சோ இந்த கேர்லெஸ் மிஸ்டேக்ல வரோம் அந்த மிஸ்டேக் வராம சோ பேசிக் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க ஓகே ஓகே அப்ப 2 ஸ்கொயர் 2 into 2 என்னது 4 a ஸ்கொயர் பண்ணா a ஸ்கொயர் ஓகே இந்த a ஸ்கொயர் நிறைய பேர் a ன்னு போடுவாங்க அந்த a ஸ்கொயர் கேர்ஃபுல்லா போடுங்க சோ 2 ஸ்கொயர் பண்ணா 4 a ஸ்கொயர் பண்ணா a ஸ்கொயர் வெரி குட் माइनस, सो इंगे माइनस, इंगे साइन प्लस ना अप माइनस ताऊ, ओके पस्त ना साइन अमाकली पढ़ा सुधर के, सो इंगे माइनस रखे, इंगे प्लस रखे ना, नथिंग मींस अगर प्लस रखा, अप माइनस इन प्लस ना दे, माइनस, नाउ मल्टीप्लाई द नंबर्स, सो 5 into 2 10, अंगे रखकर ये अपने पढ़ गा, तो 10 ये नो, 5 into 2 10, अंदर ये 10 ये नो दो, सो लास्ट में प्लस 6, सो 4a स्क्वायर माइनस 10a प्लस 6 वर्दे so இது a ஸ்கொயர் இதெல்லாம் வந்து in terms of quadratic equation இது okay so இது algebraic equation மாதிரி இருக்கு so இத நாம ஆட் பண்ண முடியாது just leave it வெறும் எல்லா நம்பர்ஸ் தான் நாம ஆட் பண்ணிக்கலாம் 4a ஸ்கொயர் - 10a + 6 so அத ஆன்சர் just leave it okay now come to third one so third problem f of 2 இப்போ நாம x இருக்கதுல என்ன போடணும் 2 அப்ப f of 2 equal to so x இருக்கதுல 2 போடணும் அப்ப f of 2 is equal to அப்ப 2 ஸ்கொயர் 5 into 2 plus 6 so 2 square 5 into 2 so bracket use panikonga so 2 square na 2 into 2 anadhu 4 minus 5 into 2 10 plus 6 okay so now what you do 4 yo 6 add panna 10 adutha 10 minus 10 0 okay
இல்லனா the 4 minus 10 என்ன வரும் 4 minus 10 னா minus 6 வரும் step by step கூட போட்டுக்கலாம் minus 6 plus 6 so different sign minus 6 plus 6 னா 0 so different sign same number இருந்தால cancel ஆயிடும் அதோட answer வந்து 0 நான் வச்சுக்கோங்க இது 12 லாம் போட்றாதீங்க ஓகே so இந்த 4 ஏ 10 ஏ செப்பரேட் பண்ணா 6 வரும் big number sign minus so நிறைய பேருக்கு இந்த sign இதுல ரொம்ப டிஃபிகல்ட்டா இருப்பாங்க so டிஃபரன்ஸ் சைன் இருந்தாலே செப்பரேட் பண்ணணும் அடுத்து பிக் நம்பர் சைன் போடணும் ஸோ இதை நிறைய பேர்ல இந்த மிஸ்டேக் பண்ணுவாங்க அந்த மிஸ்டேக் இல்லாமல் பார்த்துக்கோங்க ஸோ இது பிளஸ் ஃபோர் இது மைனஸ் டென்னா டிஃபரன்ஸ் சைனா இருக்கா அப்போ டிஃபரெண்ட்னா சப்ராக்ட் பண்ணணும் ஸோ சப்ராக்ட் பண்ணால் சிக்ஸ் வருதா பிக் நம்பர் டென் அதோட சைன் இது மைனஸ் அப்போ மைனஸ் சிக்ஸ் இந்த பிளஸ் சிக்ஸ் அப்படியே போடுங்க ஓகே இப்போ மைனஸ் சிக்ஸ் பிளஸ் சிக்ஸ் டிஃபரன்ஸ் சைன் சேம் நம்பராக இருந்தால் அது ஜீரோ அதாவது சிக்ஸ் மைனஸ் சிக்ஸ் சிக்ஸ் மைனஸ் சிக்ஸ் ஜீரோ ஸோ இது ஆன்சர் ஜீரோ ஓகே நெக்ஸ்ட் மூவ் டு ஃபோர்த் ஒன் ஸோ ஃபோர்த் இப்ப எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன் அப்ப எக்ஸ் இருக்கிறது என்ன பண்ணணும் எக்ஸ் மைனஸ் ஒன் போடணும் ஓகே திஸ் இஸ் எ ஃபங்க்ஷன் சோ எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன பண்ணணும் எக்ஸ் மைனஸ் ஒன் ஏன்னா திஸ் இஸ் ஒரு கொஸ்டின் எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன் சோ எக்ஸ் இருக்கிற இடத்துல எல்லாம் நம்ம எக்ஸ் மைனஸ் ஒன் போடணும் அப்ப எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன் சோ இங்கேயும் எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் மைனஸ் ஒன் போட்டுட்டு அடுத்து மேல ஸ்கொயர் இருக்குல்ல அந்த ஸ்கொயர் மேல போடணும் அதெல்லாம் நான் வச்சுக்கோங்க அந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல அதை எடுத்துட்டு அந்த இடத்துல எக்ஸ் மைனஸ் ஒன் போடணும் போட்டுட்டேன் எக்ஸ் மைனஸ் ஒன் ஸ்கொயர் மேல ஹோல் ஸ்கொயர் நெக்ஸ்ட் மைனஸ் ஃபைவ் அந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல அந்த எக்ஸ் இருக்கிறது என்ன பண்ணணும் எக்ஸ் மைனஸ் ஒன் அடுத்து என்ன இருக்கு பிளஸ் சிக்ஸ் ஓகே சோ இந்த இது நல்லா கேர்ஃபுல்லா போடுங்க எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அந்த இடத்துல எக்ஸ் மைனஸ் ஒன் போடணும் சோ அப்ப இங்க எக்ஸ் மைனஸ் ஒன் போடுறேன் எக்ஸ் மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஃபைவ் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன் பிளஸ் சிக்ஸ் ஓகே இதை நல்லா கேர்ஃபுல்லாக போடுங்க நோ ஸோ இதுக்கு உங்களுக்கு ஃபார்முலா தெரியும் எக்ஸ் மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் அதாவது ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா படிச்சிருப்பீங்க எயித் சிக்ஸ் நைன்த்தில் ஸோ அந்த அல்ஜிபிரிக் ஃபார்முலா வெரி இம்பார்ட்டன்ட் எயித்துலே படிச்சிருப்பீங்க ஓகே ஸோ இதை நல்லா அகைன் அகைன் கோ த்ரூ பண்ணுங்க ஓகே அல்ஜிபிரிக் ஐடென்டிட்டின்னு சொல்லுவாங்க இப்போ இந்த ஃபார்முலா எதை பேஸ் பண்ணி வருதுன்னா ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஏ மைனஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா தெரியுமா உங்களுக்கு ஓகே நான் சொல்றேன் சோ ஏ மைனஸ் ஹோல் ஸ்கொயர்னா ஏ ஸ்கொயர் மைனஸ் டூ ஏ பி பிளஸ் பி ஸ்கொயர் ஓகே ஏ ஸ்கொயர் மைனஸ் டூ ஏ பி பிளஸ் சோ அந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் சோ ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் போடணும் பி இருக்கிற இடத்துல போடணும் ஒன் போடணும் அப்ப என்ன வரும் ஏ அப்ப எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு ஒன் டூ எக்ஸ் டூ எக்ஸ் ஒன் அதாவது டூ இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு ஒன் டூ எக்ஸ் பிளஸ் b square b வந்து 1 1 square வந்து 1 ஓகே சோ இந்த அல்ஜிப்ரிக் ஃபார்முலா அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டி ஃபார்முலா பேஸ் பண்ணி இத எக்ஸ்பிளைன் பண்ணனும் நவ இது ஓகே நினைக்கிறேன்ல நவ இந்த மைனஸ் 5 ஐ உள்ள மல்டிப்ளை பண்ணு பிராக்கெட் டிராப் ஆ மைனஸ் 5 இன்டு x னா மைனஸ் 5x னு வரும் மைனஸ் 5x மைனஸ் 5 இன்டு x னா மைனஸ் 5x அடுத்து இந்த மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் 5 இன்டு 1 5 இது கேர்ஃபுல்லா மல்டிப்ளை பண்ணுங்க பிராக்கெட்டுக்கு வெளிய மைனஸ் 5 இருக்கு இந்த மைனஸ் ஃபைவ் இங்கேயும் மட்டும் பண்ணும் இந்த மைனஸ் ஃபைவ் இங்கேயும் மட்டும் பண்ணும் ஸோ அந்த பிராக்கெட் தான் மெயின் ஸோ மைனஸ் ஃபைவ் இன்டு எக்ஸ்னா மைனஸ் ஃபைவ் எக்ஸ் அடுத்து மைனஸ் மைனஸ் பிளஸ் ஃபைவ் இன்டு ஒன் ஃபைவ் ஓகே அந்த பிளஸ் சிக்ஸ் அப்படியே போட்டுருங்க ஓகே நான் இதை சிம்பிளிஃபை பண்ணலாம் ஓகே இந்த எக்ஸ் ஸ்கொயர் இது எல்லாத்துலேயும் எக்ஸ் ஸ்கொயர் ஒரு வாட்டி இருக்கனால இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே போடுங்க எக்ஸ் ஸ்கொயர் நவ் மைனஸ் டூ எக்ஸ் இது மைனஸ் ஃபைவ் எக்ஸ் இதுவும் எக்ஸ் டேம் எக்ஸ் டேம் சேம் டேம் நம்ம ஆட் பண்ணலாம் ஆட் செப்பரேட் பண்ணிக்கலாம் சோ இது ஒரு எக்ஸ் டைம் எக்ஸ் டைம் இருக்கனால இது மைனஸ் டூ இது மைனஸ் செவன் எக்ஸ் மைனஸ் ஃபைவ் எக்ஸ் ரெண்டு சேம் சைன் இருக்கனால அப்ப மைனஸ் ஆட் பண்ணா செவன் எக்ஸ் சேம் சைனால ஆட் பண்ணி அதே சைன் போடணும் சொல்லியிருக்கேன் டிஃபரெண்ட்னா சப்ராக்ட் பிக் நம்பர் நான் வச்சுக்கோங்க சேம் சைன்னா ஆட் பண்ணி அதே சைன் டிஃபரெண்ட்னா சப்ராக்ட் பிக் நம்பர் சைன் ஓகே சேம் ஆட் டிஃபரெண்ட்னா சப்ராக்ட் பிக் நம்பர் சைன் சோ இது இது சேம் சைனால ஆட் பண்ணா செவன் எக்ஸ் அந்த மைனஸ் அப்படியே போட்டேன் அடுத்து இந்த ஒன் இருக்கு ஃபைவ் இருக்கு சிக்ஸ் இருக்கு இது பிளஸ் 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 So 1 plus 5 6 6 plus 6 12 So this is your answer So f of x equal to So in the my problem 1 mark 2 mark extract panla nalla practice pannukonga So idu already neenga 9th 8th le padichirpinga eppadi substitute panni porradhu andha concept ah idu So very difficult la kedaiyadhu ஓகே நம்ம ஃபிஃப்த்து சம் பார்க்கலாம் ஃபோர்த் வந்து அது கிராஃபு அது ஈஸியாக நீங்களே போட்டுடலாம் அங்கே கொடுக்குற அந்த ஜீரோ வேலைக்கு நேராக என்னென்ன இருக்கும் ஸோ ஒன்று நம்ம பார்த்து அந்த நோட் நீங்கள் புக்கில் பார்த்து ஆன்சர் சொல்லலாம் ஸோ அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ண தேவை ஸோ ஃபிஃப்த்து போடுறேன் ஃபிஃப்த்து எஃப் ஆஃப் எக்ஸ் கூட கொடுத்துருக்கோம் நம்ம இந்த வேலையை ஃபைன் பண்ணணும் ஸோ வாட் இஸ் கிவன் இயர் சொல்யூஷன் கிவன் எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு கிவன் டூ எக்ஸ் பிளஸ் ஃபைவ்
so f of x equal to x plus 5 கொடுத்திருக்காங்க x not equal 0 okay x 0 வரக்கூடாது சொல்லிருக்காங்க okay find the value of this one so இங்க டிவைடல என்ன இருக்கு x இருக்கு இந்த ஹோல் திங்க டிவைடல x இருக்கனால x 0 வந்தாலே எனி நம்பர் பை 0 னா அது இன்ஃபினிட்டி ஆகும் so அதனால அதனால தான் சொல்லிருக்காங்க x not equal 0 அவங்க சொல்லிட்டாங்க okay okay now so now இந்த क्वेश्चन என்ன கண்டுபிடிக்கணும்னா f of x plus 2 f of 2 so this is our question நம்ம f of x plus 2 என்ன கண்டுபிடிக்கணும் f of 2 என்ன கண்டுபிடிச்சு அதை சப்ஸ்டிட் பண்ணனும் okay first நம்ம f of x plus 2 கண்டுபிடிப்போம் f of x plus 2 that means they are given f of x ல கொடுத்திருக்காங்கல அந்த x இருக்கிற இடத்துல நாம என்ன பண்ணனும் x plus 2 so இதுதான் they given அந்த எங்கலாம் x இருக்கோ அங்க என்ன பண்ணனும் x plus 2 அப்ப x plus 2 x இருக்கிறது நான் x plus 2 போட்டுட்டேன் அதான் இதுதான் क्वेश्चन f of x plus 2 போட்டுருக்கேன் அப்ப 2 இந்த x இருக்கிற இடத்துல போடணும் x plus 2 பிராக்கெட் யூஸ் பண்ணிக்கோங்க அந்த அங்க x இருக்க அந்த அந்த x அப்படியே எடுத்துருங்க எடுத்துட்டு அந்த இடத்துல இந்த பிராக்கெட் திங்க அங்க கொண்டு வந்துருங்க அங்க அப்படியே பேஸ்ட் பண்ணிருங்க ஓகே சோ நிறைய பேருக்கு இத கன்ஃபியூஸ் ஆகும் இது எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ண தெரியாம இருப்பாங்க சோ அந்த x அப்படியே தூக்கிங்க அந்த x மட்டும் தூக்கிட்டு அந்த இடத்துல இந்த என்ன பிராக்கெட்ல என்ன இருக்கோ அது அப்படியே எடுத்து போய் அங்க கட் பண்ணி அங்க போடுறோம் ஓகே அடுத்து இருக்கு plus 5 இந்த 25 நீ டச் பண்ண கூடாது 25 அப்படியே தான் இருக்கும் அந்த x இருக்கிற இடத்து எடுத்துட்டு இந்த பிராக்கெட் அப்படியே எடுத்து போய் அங்க போடுறோம் ஓகே இது புரியுங்க நினைக்கிறேன் நெக்ஸ்ட் நவ இப்போ இந்த 2 உள்ள மல்டிப்ளை பண்ணுங்க ஓகே பிராக்கெட்னா மல்டிப்ளை சொன்னது 2 உள்ள மல்டிப்ளை பண்ணும்போது 2x 2x னு வரும் அடுத்து இங்க பிளஸ் பிளஸ் 2 into 2 4 சோ நிறைய பேர் இங்க மிஸ்டேக் பண்ணுவாங்க 2 into x 2 போட்டு இந்த 2 அப்படியே போடுவாங்க 2 into 2 4 போட மாட்டாங்க சோ அத நல்லா சோ கொஞ்சம் ஸ்லோவா போடுங்க ஓகே சோ கேர்ஃபுல்லா போடுங்க இது மல்டிப்ளை பண்ணும்போது இந்த 2 இங்கே மல்டிப்ளை பண்ணு இந்த 2 இங்கே மல்டிப்ளை பண்ணு நிறைய பேர் ஃப்ரண்ட்ல மல்டிப்ளை பண்ணி நெக்ஸ்ட் டைம்ல மல்டிப்ளை பண்ணி மறந்துடுவாங்க சோ அந்த மாதிரி மிஸ்டேக்கே பண்ணுவாங்க ஓகே சோ 2 x 2x 2 into 2 4 பிளஸ் சைன் கேர்ஃபுல்லா போடுங்க இது பிளஸ் சிக்னல் பிரச்சனை இல்ல அடுத்து பிளஸ் 5 சோ இந்த 2x அப்படியே போடுங்க 4 plus 5 என்னது 4 plus 5 is nothing but 9 plus 9 okay so this is your f of x plus 2 now f of x plus 2 equal to this one இது okay now அடுத்ததுக்கு f of 2 இருக்கு f of 2 ஃபைண்ட் பண்ணுங்க f of 2 சேம் ஃபங்ஷன் x இருக்கிறதுல என்ன பண்ணனும் 2 பண்ணனும் அப்ப f of 2 அப்ப அந்த 2 அந்த x எடுத்துருங்க என்ன பண்ண போறோம் 2 அந்த பிராக்கெட் 2 அதாவது இந்த பிராக்கெட் என்ன இருக்கோ அது அப்படியே போய் அங்க போடுறோம் எங்கெல்லாம் x இருக்கோ அது அப்படியே தூக்கிட்டு இந்த பிராக்கெட் கட் பண்ணி அங்க போடுற மாதிரி சோ 2 அந்த இடத்துல பிராக்கெட் 2 plus 5 இது புரியுது நினைக்கிறேன் உங்களுக்கு ஓகே நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் வரும் ஓகே நவ நவ 2 into 2 என்னது 4 5 சோ 2 into 2 4 அந்த 5 இது ஆட் பண்ணா 9 சோ நம்ம ரெண்டு இது ஃபைண்ட் பண்ணிட்டோம் அதாவது f of x plus 2 minus f அது f of 2 அந்த ரெண்டு ஃபங்ஷன் ஃபைண்ட் பண்ணியாச்சு நவ கம் டு தி क्वेश्चन இப்போ நான் क्वेश्चन பாறேன் சோ டவுன்ல எழுதணும் இடையில என்ன ஐ கோ டு தட் ஒன் சோ நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப் டவுன்ல போடுங்க சைடுல எல்லாம் போடாதீங்க ஓகே நவ வாட்ஸ் தி क्वेश्चन f of x plus 2 minus f of 2 divided by x c equal to இதா क्वेश्चन இப்போ இந்த f of x plus 2 என்ன கண்டுபிடிச்சோம் f of x plus 2 equal to என்னது 2x plus 9 சோ இன்சைட் ஆஃப் திஸ் 2x plus 9 என்ன சைன் இருக்கு நடுவுல மைனஸ் சோ f of x plus 2 வெளிய இருந்து 2x plus 9 எழுதிட்டேன் நடுவுல மைனஸ் போட்டுட்டேன் f of 2 f of 2 ோட வேல்யூ கண்டுபிடிச்சோம் 9 9 டிவைடட் பை கீழ இருக்கு x அந்த x அப்படியே தான் போகுது ஓகே சோ f of x plus 2 ோட வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணிட்டேன் f of 2 சப்ஸ்டிட் பண்ண டவுன்ல x நவ இப்போ இந்த 9 ஓ 9 கேன்சல் ஆயிடும் கட் கட் பண்ணிக்கலாம் பை சோ அப்போ இந்த 9 minus 9 னா 0 அது தேவையில்லை அப்போ 2x by x வரும் இப்போ இந்த x x கேன்சல் பண்ணலாம் ஓகே தட் மீன்ஸ் அப்ப ஆன்சர் வந்து 2 சோ திஸ் இஸ் யுவர் ஆன்சர் சோ வெரி ஈஸி சம் f of x plus 2 கண்டுபிடிங்க f of 2 கண்டுபிடிங்க அப்படியே இதுமே அப்ளை பண்ணுங்க சோ இதெல்லாம் வெரி ஈஸி ஒன் ஓகே டவுட்னா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க அண்ட் சோ ரொம்ப வீக்கா இருக்க ஸ்டூடண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் நீங்க சொல்லி கொடுங்க ஓகே சொல்லி கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நிறைய ஐடியா வரும் சோ உங்களுக்கு மேக்ஸ் ரொம்ப ஈஸியா இருக்கும் இது டிஃபிகல்ட்டே கிடையாது மேக்ஸ் சோ மேக்ஸ்ல நல்லா நீங்க ஜீனியஸா அப்படி ஆகணும்னா சோ வாட் யூ டு சோ நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் மீன்ஸ் சோ நிறைய பேர் ரொம்ப போரா இருப்பாங்க மேக்ஸ்ல சோ அவங்க பேசிக்லாம் சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லிட்டு சோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துடும் ஓகே தேங்க்யூ ஸ்டூடெண்ட்